இது Redmi Note 13 Pro Plus பாக்ஸ். நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க பல Redmi பாக்ஸஸ்க்கு சிமிலராக தான் இருக்குது. ஓப்பன் பண்ண உடனே உள்ள முதல்ல இந்த ஒயிட் Redmi இன்சர்ட் இருக்குது. இதுக்கு வருவோம். இது Redmi Note 13 Pro Plus லைட் ட்ரீம் ஸ்பேஸ் அப்படிங்கிறாங்க இந்த கலர் வேரியண்ட்டை. பேஸ்டல் கலர்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லாவெண்டர், கொஞ்சம் ப்ளூ, க்ரீன், ஒயிட், பார்க்க நல்லா இருக்குது. இது போக ரெட்மி இன்னும் 3 கலர் ஆப்ஷன்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. மிட்நைட் டார்க், மிரர் ஒயிட், அப்புறம் ஒரு AAPE ட்ரெண்டி கேமோ லிமிடெட் எடிஷன். ஸோ இதில் சில வெர்ஷன்ஸ்க்கு கிளாஸ் பேக் இருக்குது. பட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த லைட் ட்ரீம் கலர்வே இதுக்கு வீகன் லெதர் பேக் பார்க்க நல்லாயிருக்கு. ப்ளஸ் க்ரிப்பையும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். சரி, இப்போ அந்த ஒயிட் இன்சர்ட்டுக்கு வருவோம். இதில் சிம் இஜெக்டர் டூல், குவிக் ஸ்டார்ட் கைட், அப்புறம் ஒரு கேஸ் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை ரெட்மி ஒரு டார்க் சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா இது பெட்டரான சாய்ஸ். ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் கேசஸ்லாம் ஒரு சில மாதத்தில் அப்படியே அந்த எல்லோ கலராக மாற ஆரம்பிக்கும். எனிவேஸ், Note 13 Pro Plus ஃபோன் பூட் ஆகையில் அந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரை ரிமூவ் பண்ணுவோம். பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து ஒரு USB Type A to Type C கேபிள், ஆரஞ்ச் ஆக்சன்ஸோட. ஃபைனலாக 120 வாட் கான் சார்ஜர். பேட்டரி கெப்பாசிட்டி இங்கே 5000 mAh. இந்த 120 வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி 13 Pro Plus 0 to 100 20 நிமிஷத்துக்குள்ளே சார்ஜ் பண்ண முடியுங்கிறாங்க. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டான சார்ஜிங். இப்போ ஃபோனோட டிமென்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் லைட்டாலாம் இல்லை. வெயிட் கிட்டத்தட்ட 205 கிராம்ஸ். திக்னஸ்னு பார்த்தாலும் 9 mm. ஆனால் கையில் பிடிக்கல அந்தளவு திக்னஸ் தெரியல. ஏன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே கர்வ் ஆகுது. ப்ளஸ் அந்த கர்வ் இருக்கிறதுனால ஃபோனோட வித்தும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அது ப்ளஸ் அந்த வீகன் லெதர் பேக் இருக்கிறதுனால 13 Pro Plus கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ரெட்மி இந்த தடவை IP68 வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸும் இதுக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. அது போக அந்த IR பிளாஸ்டர் அது இன்னமும் இன்க்ளூட் ஆக தான் செய்யுது. ஸோ வீட்டை சுற்றி இருக்கிற அப்ளையன்சஸை ரிமோட் கண்ட்ரோல் ஆப் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எல்லாமே பாசிட்டிவ்ஸ்னு கிடையாது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பிளாஸ்டிக். இந்த ப்ரைஸிங்க்கு அக்செப்டபிள், பட் ஸ்டில் பிளாஸ்டிக். ரெண்டாவது ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பிளேஸ்மெண்ட். இப்போ ஃபைனலாக ஃபிசிக்கல் ஸ்கேனர்லேருந்து இன்டிஸ்பிளே ஸ்கேனருக்கு மாறியிருக்காங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருக்குது. அதெல்லாம் பாசிட்டிவ்ஸ். பட் பிளேஸ்மெண்ட் ரொம்பவே கீழே இருக்குது. கொஞ்சம் மேலே கொடுத்துருந்தா இன்னும் கன்வீனியண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ இன்னும் டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி என் பேர் ஆஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4 Tech தமிழ். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது Redmi Note 13 Pro Plusல எடுத்தது. அந்த 200 மெகாபிக்சல் கேமரா யூஸ் பண்ணி எடுத்த 4K 30 FPS ஃபுட்டேஜ். சாம்சங் HP3 சென்சர். வீடியோ ஸ்டேபிளாக இருக்குது, நல்லா டீட்டெயில்டாக இருக்குது. மேபி லைட்டாக EAS ட்விட்டர் இருக்கலாம். இப்போ ஸ்டில் இமேஜஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்டில் இமேஜஸ் இப்போ நோட்டீஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபுட்டேஜில் விண்ட் நாய்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அது போக எக்ஸ்போஷர் கலர்ஸ் கொஞ்சம் மாறிட்டே இருந்தது. என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு மேஜர் நெகட்டிவ் ஷாமி அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும் இந்த ஃபோனில் ஷூட் பண்ணுற வீடியோஸ் கிட்டத்தட்ட அன்யூசபிளாக இருக்குன்னு சொல்லலாம். எனிவேஸ், பிரைமரி சென்சர் ஒரு f1.7 லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. ஆப்டிக்கல் ஸ்டேபிளைசேஷனோட இமேஜஸ் ரொம்ப நல்லா இருந்தது. 200 மெகாபிக்சல் மோடுங்கிறது சும்மா பில்டப்க்கு இல்லாமல் ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா டீட்டெயில் கேப்சர் பண்ணுது. இப்போ ஜூம் இன் பண்ணி பார்க்கல உங்களுக்கே நோட்டீஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மோடில் ஷூட் பண்ணையில் ஷார்ட் எடுக்கிறதுக்கு டைம் அதிகமாகுது. ப்ளஸ் ஃபைல் சைஸ் ரொம்பவே பெருசாக இருக்குது. டிஃபால்ட்டாக 12 மெகாபிக்சல்ஸ்க்கு பெண்ட் டவுன் பண்ண ஷார்ட்ஸ் கிடைக்குது. பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்தது. லோ லைட்டில் கூட குறை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பிரைமரி கேமரா இங்கே கண்டிப்பாக பாசிட்டிவ் மாதிரி தான் தெரியுது. இது கூட ஒரு 8 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட், 2 மெகாபிக்சல் மேக்ரோ கொடுக்குறாங்க. அல்ட்ரா வைட் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ், ஓரளவுக்கு கலர்ஸ் மேட்ச் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் டைனாமிக் ரேஞ்ச்லாம் இன்னும் பெட்டராக இருந்திருக்கணும். மேக்ரோ அது உங்களுக்கே தெரியும். 16 மெகாபிக்சல் செல்ஃபி கேமராவில் 1080 தான் ஷூட் பண்ண முடியும். இது 1080 60. ஆனால் 1080 30ல் மட்டும்தான் ஸ்டெபிலைசேஷன் கிடைக்குது. ஸோ 1080 60 ஃபுட்டேஜ் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. செல்ஃபீஸ் நல்லா தான் இருந்தது. எட்ஜ் டிடெக்ஷனும் சரி, கலர்ஸும் சரி. டைனாமிக் ரேஞ்ச் இங்கேயும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. உள்ளே உள்ள சிப்னு வரையில் Redmi Note 13 Pro Plusல Mediatek Dimensity 7200 Ultra யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 4 nm சிப். Vivo V27ல் பார்த்த Dimensity 7200க்கு ரொம்ப சிமிலரான சிப். இன்ஃபேக்ட் இந்த 7200 Ultraவில் என்ன அல்ட்ராங்கிறது எனக்கு தெரியல. ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த சிப் கூட 12 இல்லை 16 GB LPDDR5 ரேமும் 256 இல்லை 512 GB UFS 3.1 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெக்ஸ்னு பார்க்கல Redmi Note 13 Pro Plus இதுக்கு முன்னாடி வந்த 12 Pro Plusோட ஒரு மேஜர் அப்கிரேட் மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த ஃபோனில் Dimensity 1080 LPDDR4X RAM UFS 2.2 ஸ்டோரேஜ். ஸோ அந்த காம்பினேஷனோட கம்பேர் பண்ணையில் இதில் எல்லாமே பெட்டராக இருக்கணும். கேம்ஸ் ரன் பண்ணுறதுலேருந்து ஆக்சுவலாக கேம்ஸ் பற்றி பேசையில்
ஸ்டெபிலிட்டி இங்கே ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது. ஃபோன் நல்லா கூலாக இருந்தது. நான் கேம்ஸ் ரன் பண்ணல கூட. ரெகுலர் யூசேஜ்னு பார்த்தா MIUI 14 ரன் ஆகிட்டு இருக்கு. Android 13 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன் எல்லாமே ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருந்தது. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே எனக்கு பர்டிகுலராக இம்ப்ரெசிவாக பட்டது ஹாப்டிக்ஸ். நல்லா ஷார்ப்பாக ப்ரிசைஸாக இருந்தது. இதோட விலை அதிகமான ஃபோன்ஸில் கூட பிராண்ட்ஸ் சில நேரம் ஹாப்டிக்ஸை சொதப்பிடுவாங்க. பட் இங்கே கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஸ்பிளேன்னு பார்த்தா இதையும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ப்ரொடெக்ஷனுக்கு கார்னிங்கோட கொர்லா கிளாஸ் விக்டஸ் யூஸ் பண்ணுறாங்க ரெட்மி. அடுத்து ரெசல்யூஷன் இப்போ 1.5Kக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது இன்னும் ஒரு 120 Hz பேனல் OLED. ஆனால் இந்த தடவை பிரைட்னஸ் பீக் இன்னும் புஷ் பண்ணியிருக்காங்க. 1800 nits வரைக்கும் ஹிட் பண்ண முடியும் HDR கண்டென்ட்டுக்கு. அவுட்டோர்ஸ் யூஸ் பண்ணல கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணுவீங்க. எல்லாமே ஈஸியாக இருக்குது படிக்கிறதுக்கு. இப்போ இந்த டிஸ்பிளேயில் சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. உதாரணத்துக்கு 60 இல்லை 120 Hz மட்டும்தான் சூஸ் பண்ண முடியும். ரெட்மி இங்கே ஒரு 90 Hz ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் இந்த பேனல் கர்வ் ஆகுது எட்ஜஸ்லங்கிறது சில பேருக்கு நெகட்டிவாக தெரியலாம். எனிவேஸ் HDR10+ டால்பி விஷன் ரெண்டுத்துக்குமே சப்போர்ட் இருக்குது. ப்ளஸ் ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறதுனால மீடியா எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபோனில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் இந்த Redmi Note 13 Pro Plusல நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸும் இருக்குது. பட் இருக்கிறதுலே பெரிய பாசிட்டிவ் ப்ரைஸிங். ஸோ 13 Pro Plus சைனாவில் 2000 யுவானுக்கு ஸ்டார்ட் ஆகுது. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 23,000 ரூபா இல்லை $270. ஸோ அந்த ப்ரைஸிங்க்கு ரெட்மி இங்கே ஆஃபர் பண்ணுற எல்லாமே அந்த வீகன் லெதர் பேக், பவர்ஃபுல்லான Dimensity 7200 Ultra SoC, Ip68 Rating, பாக்ஸில் 120W சார்ஜர், பியூட்டிஃபுல்லான 1.5K OLED பேனல், 200 மெகாபிக்சல் ப்ரைமரி கேமரா, ரொம்ப ஒரு காம்படிட்டிவான இன்ட்ரெஸ்டிங் டீல் மாதிரி தெரியுது. ஸோ எனிவேஸ் இதுதான் என்னோட இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Have a nice day. Bye-bye.